ஒரு அருமையான முக்கியமான பதிவு. வீடியோக்குள் வாங்க பார்க்கலாம். வெல்கம் டு ஹோம் அண்ட் கிச்சன் குக்கிங் சேனல். ஃப்ரிட்ஜுக்கு பதிலாக மண்பானையை வைத்து காய்கள், பழங்கள், தயிர் கெடாமல் இருக்க பயன்படுத்தலாம்ங்கிறத பார்க்கலாம். மண்சட்டியெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கிறேன். சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு அகல பாத்திரம் பிளாஸ்டிக் எடுத்திருக்கேன். அதில் தேவையான இந்த மண்சட்டி வைக்கிற அளவுக்கு மூழ்கிடக்கூடாது, தண்ணி உள்ளே வந்துடக்கூடாது. கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி இல்லைன்னா மண் கூட சேர்த்துக்கலாம். மண் கிடைக்காதனால நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மண்சட்டியை உள்ளே வைக்கணும் அகல பாத்திரத்தில். இந்த மண்சட்டி அசையாமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு தட்டு மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் அது மாதிரி வச்சு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெயிட்டு கிடைக்கும், அதனால் கீழே அசையாமல் இருக்கும். இப்போ அந்த காயெல்லாம் எடுத்து ஒன்றா அடுக்கி வைக்கிறேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் எடுத்து ஒரு துணியை உள்ள அந்த பாத்திரத்தில் வச்சுட்டு அது மேலே அடுக்கி வைக்கணும். இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறதுனால ஒரு வாரம் அப்படியே இருக்கும் கெடாமல். நான் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் இஞ்சி, தேங்காய், பழம் வச்சுருக்கேன். தயிர், மாவு, தேன் ஒரு வாரம் வச்சுருக்கலாம். காய் கெடாமல் அந்த மாவு புளிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும், கெட்டு போகாது, நல்லா இருக்கும். இப்படி பயன்படுத்துறதுனால ஆரோக்கியம் உள்ள சத்தெல்லாம் அதிகமாக இருக்கும். அப்படியே வச்சு பயன்படுத்துகிறத விட இது சத்து குறையாமல் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. பயன்படுத்திக்கிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It